Hello. Hello. Hi guys, இப்போ நீங்க எங்க வந்திருக்கோம் அப்படினா முஃபாசா பெட்ஸ் தான் வந்திருக்கோம். சிஸ்டர் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. கொஞ்சம் சொல்லிடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. என்னென்ன மாதிரி பேர்ட்ஸ்லாம் வச்சிருக்கீங்க? இந்த பழைய பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப பேர்ட் ஃபேமஸ். ஸோ நல்லா பேசுறது, நம்ம எவ்வளோ வேணாலும் ட்ரெயின் பண்ணலாம். நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 100 வேர்ட்ஸ் 200 வேர்ட்ஸ் கூட இவங்க ட்ரெயின் பண்ணலாம். ஸோ ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டு. ஒரு 7 வயசு குழந்தைக்குள்ள அறிவு இவங்களுக்கு இருக்கும். ஸோ நல்லா பேசுறதா இருக்கட்டும், நல்லா ட்ரெயின் பண்ணுறதா இருக்கட்டும், நல்லா மிமிக் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே ரொம்ப திறமையாக பண்ணுவாங்க. ஏன்னா புதுசாக வரவங்கக்கிட்ட பார்த்து பேச மாட்டாங்க. பேசுறதுக்கு பழகிற ஓனர்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசுவாங்க, நல்லாவே வாய் அடிப்பாங்க. இப்போ வீட்டில் கிட்ஸ் எல்லாம் வளர்க்குறோன்னா கொஞ்சம் அது எதுவும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கிட்ஸ் எல்லாமே கடிக்கிறதோ அந்த நல்லாவே ஹேண்டில் பண்ணலாம். பைட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களே கொஞ்சம் பயந்த சுபாவம். ஓகே ஓகே. ஸோ இவங்க வந்து இவங்களை பார்த்து பயப்படுறாங்க. ஸோ நம்மக்கிட்ட நல்லா பழகிறதா இருக்கட்டும், விளையாடுறதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. பட் நம்ம ஃபேமிலியை தாண்டி மற்றவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு அடாப்ட் ஆக மாட்டாங்க. ஆனால் நம்ம நார்மலாக வீட்டில் பேசுறது வச்சு அதுவே பழக்கும். ஒன்றும் நம்ம தனியாக கற்றுக் கொடுத்தோம். நம்ம வீட்டில் என்ன தனியாக ட்ரெயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இனிஷியலாக அவங்ககிட்ட நம்ம என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாமே இவங்க பிக்கப் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ பேசுகிற டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பேசுனதில் கூட நமக்கு அப்படியே ரிமைண்ட் பண்ணுவாங்க. எந்தெந்த வார்த்தைகள் அதிகமாக கேட்குறாங்களோ அது எல்லாமே நல்லாவே இவங்க. இதோட லைஃப் ஸ்பேன் எத்தனை வருஷம் இருக்கும்? 45 இயர்ஸ். 45 வருஷம். இப்போ அடுத்ததான் நம்ம மெக்காவை பார்க்க போகிறோம். ஸோ இருக்குது நம்மகிட்ட ரொம்ப லார்ஜஸ்டான ஒரு பேர்டு இருக்கும். இந்த பேர்டுக்கு தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கட்டரில் பார்த்து நம்மளை கடிப்பான நினைக்கக்கூடாது. இவங்களுடைய சவுண்டே இப்படிதான். ஒரு சூப்பரான பேர்டு. சைடு செம்ம ஹியூஜாக இருக்கு. என்ன ஏஜ் கேட்கும் இந்த பேர்டு? இவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஆக போகுது. 1 இயர் இந்த சைடு ஏதோ ஃபுல் சைஸா இல்லை இன்னும்? இல்லை, இன்னும் இவங்களுக்கு இன்னும் க்ரோத் இருக்கு. டெய்ல் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஓகே. டெய்ல் இன்னும் இவ்வளோ லென்த்துக்கு வரும். ஓகே ஓகே. ஸோ நல்லாவே இருப்பாங்க, நல்லா விளையாடுவாங்க, நல்லா ட்ரெயின் பண்ணலாம். இவங்க கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கூடவே இவங்க பிக்கப் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ அந்த நாலேஜபிளான பேர்டு தான். நல்லா விளையாடலாம். ஒரு பெரிய சைஸில் பேர்டு வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாமே மெக்கா ஒரு பெரிய ட்ரீட் தான். இந்த பேர்டோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ? 60 இயர்ஸ். 60 இயர்ஸ். இவங்களோட ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சீடு, நட்ஸு, ஓகே, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, காமனாக பேர்டுக்கு என்னெல்லாம் கொடுக்கலாமோ அதெல்லாமே கொடுக்கலாம். எடுத்த உடனே இந்த மாதிரி பெரிய பேர்டுக்கு போகிறது சஜஸ்ட் பண்ணுவீங்களா இல்லை சஜஸ்ட் பண்ணுவோம்? சில பேர் எடுத்துக்கிறத பொறுத்து. சில பேர் ஈஸியாகவே ஃபஸ்ட்டு பேர்டவே மக்காவை ஸ்ட்ரைட்டாக போயிடுவாங்க. நான் வளர்த்தா மக்காவை தான் வளர்க்கணும், நான் அந்தளவுக்கு மக்காவை லைக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது உண்டு. சில பேர் மக்காவை வளர்க்கணும்னு சொல்லிட்டு இனிஷியலாக கிரே பேரட் எடுக்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு பேர்டு எடுக்கிறது. ஸோ அது கூட ட்ரெயின் ஆகிடுது. அது மூலியமாக எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்கிறது. அதுக்கப்புறமா மக்காவுக்கு வருது. இது மாதிரி நடக்கும். ஆனால் பெஸ்ட் சஜஷன் என்னன்னா ஸ்டார்டிங் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு இந்த பேர்டுக்கு போகிறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்காவுக்கு டஃப்பெல்லாம் கிடையாது. ஓகே. மற்ற பேரட்டை விட மெக்காவை ரொம்ப ஈஸினே சொல்லலாம். ஓகே ஓகே. இவங்களுடைய சைஸ் தான் பெருசு, வெயிட் தான் கொஞ்சம். இதை தாண்டி பேர்டு டஃப்பானு கேட்டால் ரொம்ப ஈஸியான ஒரு பேரட். ஸோ நம்ம என்ன சொன்னாலும் நம்மக்கிட்ட கோஆப்ரேட் பண்ணுறது, நம்மக்கிட்ட ரொம்ப செல்லமாக குழந்தைத்தனமாக மாறிடுறது. ஸோ இது எல்லாமே மெக்காவுக்கு இருக்குது. ஆனால் கடிக்கிறது அந்த மாதிரி எதுவும் அந்த அளவுக்கு இருக்காது. நம்மளை வளர்க்குற நம்மளை கடிக்கவே கடிக்காது. கடிக்க வாய்ப்பு. என்னைக்காவது வந்து ஒரு புது நபர் பேர்டு எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாமல் தப்பாக அப்ரோச் பண்ணாங்கன்னா பயத்தில் சொல்லுவாங்க பாருங்க, பாம்பு கூட வந்துட்டு அது கடிக்கணும்னு கடிக்காது, நாம ஏதாவது செஞ்சிட போறோங்கிற ஒரு பயத்துல தான் அது நம்மளை கடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ அந்த பேரட்டுக்கு அவங்களை முன்னே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு பேர்டு மேலே உள்ள ஆசையில எடுத்துலேயுமே போய் டச் பண்ணுவாங்க. அது அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நான் வளர்க்குறேன், நான் பழகிறேன்னா நான் எப்படி வேணாலும் நான் டச் பண்ணுவேன், அதுக்கிட்ட எப்படி வேணாலும் நான் விளையாடலாம், என்ன எதுவுமே செய்யாது. இப்போ அதே ஒரு புது நபர் வந்துட்டு தேவையில்லாத இடத்துல கை வைக்கிறாங்கன்னா பேர்டுக்கு ஒரு பயம் வரும். அதே அவங்கள 10 நாள் பார்க்குது தொடர்ச்சியாக ஒரு 10 days அவங்களே முகத்தையே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாங்க. லாரியோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுறது, அழகாக நம்மக்கிட்ட கொஞ்சி விளையாடுறது. எடுக்கும்போது ரொம்ப குவைட்டாக இருக்கு. குவைட்டாக இருக்கும், நல்லா விளையாடும், என்ன வேணாலும் பண்ணலாம். தனியாக இருக்கும், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் முடிச்சுட்டு வரும். ஸோ நம்ம கூட விளையாடுறதுக்கு ஒரு நல்ல கம்பெனி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாரிஸு லாரிஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. இவங்க ரெட் லாரி,
மோல்டன் ரெட் லாரி, உங்களுக்கு எல்லோ பேக் ஷாட்டிங் லாரி, ஆர்டினல் லாரி, நிறைய லாரிஸ் இருக்குது. ஸோ இவங்களில் யாரை வேணாலும் ட்ரை பண்ணலாம், சூப்பராகவே இருப்பாங்க. அதே சமயம் ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இதை பார்க்க ரொம்ப அட்ராக்டிவ். இப்போ இந்த பேர்லாம் வந்து நம்ம சிங்கிளாக வளர்க்கலாமா இல்லை பேராக தான் வளர்க்கணுமா? அது இனிஷியலாக இவங்க கூட நீங்கள் நல்லா பாலிங் ஆகணும்னா சிங்கிளாகவே போகணும். இவங்க பார்த்தீங்கன்னா பன்னீர் வெரைட்டிலே கொஞ்சம் ரேரான வெரைட்டி. இவங்க வந்து ப்ளூ ப்ரோட்டக்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் கிட்ட ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, அதனால இவங்க பேர் ப்ளூ ப்ரோட்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் மல்டி கலரில் ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்லா டேண்டு. இந்த கண்ணீர்லாம் பார்த்தீங்கன்னா ரேராக தான் நீங்களும் பார்ப்பீங்க, கண்ணீர் வெரைட்டியில் ரொம்ப ரேரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் மோஸ்ட்லி வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு டேண்டாக இருக்காது. இந்த கண்ணீரும் உங்களுக்கு ரொம்ப ரேராக தான் இருக்கும், நீங்கள் எங்கேயுமே அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா கண்ணீர்லேயும் வந்துட்டு மோஸ்ட்லி அதிகமாக எல்லாருமே விரும்புறது சன் கண்ணூர், க்ரீன் டீ கண்ணூர், இது மாதிரி தான் எல்லாருமே இருக்கும். ஸோ கண்ணூர்லேயும் எனக்கு கொஞ்சம் ரேராக ஏதாவது கிடைக்குமா, அது மற்றவங்ககிட்ட இருக்கக்கூடாது, அந்த கலெக்ஷன் ரொம்ப நைஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன் கண்ணூர் மாதிரி இருக்கும், பட் ஜாண்டே கண்ணூர். ஜாண்டேக்கும் சன்னுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சன் உங்களுக்கு குட்டி இப்படி இருக்கும். ஒரு மாதம் அதிகரிக்க உங்களுக்கு அந்த கலர் வந்துட்டு பேக்கில் எல்லோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். 3 மாதமா அதுக்கேற்ற கொஞ்சம் கலர் இருக்கும், 6 மாதமா அதுக்கேற்ற கலர், 1 வயசு அதுக்கேற்ற கலர். ஸோ உங்களுக்கு 1.5 வயசுக்கு மேலே இந்த கலர் எடுத்து வந்துடும். அது ஃபுல் அவுட்புட் வந்து இந்த மாதிரி வரும். சன்னுங்கிறது உங்களுக்கு கொஞ்சமாக தான் கலர் வரும். 1.5 வயசுக்கு அப்புறம் இந்த கலரேஷன் வரும். பட் ஜாண்டே கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் மாறவே மாறாது. ஹெட்டு கிட்ட ஒரு மார்க் பண்ண மாதிரி தெரியுங்களா, நெக்கு கிட்ட. ஸோ அது வரைக்கும் நல்ல கலராக இருக்கும். முன்னாடி வந்து செஸ்ட் ஏரியாவுக்குள்ள ஒரு அழகான ஒரு கலராக இருக்கும். பேக்கில் எப்போவுமே இந்த க்ரீன் இருந்துக்கிட்டே இருக்கும், க்ரீன் மாறாது. அதே சன்னுக்கு பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா பிளாக் அப் கண்ணீர். ஸோ ஸ்மால் கண்ணீர் வெரைட்டியில் இவங்க கொஞ்சம் ரேரான வெரைட்டி. ஸோ பிளாக் அப் கண்ணீர்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, கண்ணூர்ல இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு பார்ப்பாங்க. ஸோ பேர்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். பைனாப்பிள் ஃபுல்லி டேம்டு, நல்லா அழகாக விளையாடலாம். ஒரு சூப்பரான ரெட் ஃபேக்டரு, அது பாட்டுக்கு வந்து அமைதியாக உட்காந்துச்சு, நல்லா விளையாடுவாங்க. ஸோ கண்ணூரை நிறைய பேர் லைக் பண்ணுறதுக்கான காரணம் அதுதான். எல்லாருமே வெளியே ரெடியாக இருக்காங்க பாருங்க, நான் வரேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாலியாக விளையாடலாம். இப்போ இனிஷியலாக ஒரு பிகினர் ஸ்டார்ட் பண்ணால் என்ன பேர்டு நீங்கள் கேட்டீங்கல்ல, பிகினருக்கு நம்ம பெருசாக சஜஸ்ட் பண்ணுறது இதுதான். ஏன்னா இப்போ என் பையனுக்கு எதுவுமே தெரியாது, பேர்டை பற்றி எந்த நாலேஜுமே இல்லை. பட் ஆனால் அவன் பேர்டு வளர்க்கணும்னு ஆசைப்படுறான். ஈஸி மெயின்டெனன்ஸ், ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸில் ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு பேர்டுனா எது சஜஸ்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டால் நம்ம காணியூர் சஜஸ்ட் பண்ணலாம். காணியூர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பைனாப்பிள் கலரில் இருக்கிறதுனால இவங்களுக்கு பேர் பைனாப்பிள். ஸோ இவங்க எல்லாமே நல்ல டீம்டு, நல்லா விளையாடலாம், ரொம்ப துருன்னு ஜாலியாக இருப்பாங்க. திருப்பி பேசக்கூடிய நாலேஜ் இல்லைனாலும் பட் நம்ம பேசுறது எல்லாமே நல்லாவே புரியும். அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட ஒரு பேர்டு வாங்குற அப்படின்னா இன்கேஸ் அது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் நீங்கள் கொடுப்பீங்களா? ஓகே, அது என்ன ப்ராப்ளம், ஓகே, அதுக்கு என்ன சஜஷன் நீங்களே கொடுத்துருங்க. ஓகே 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 கொஞ்சம் பிரச்சனை பெருசாக இருக்குன்னா அதை நான் சொன்ன மாதிரி வெட்டினரிகிட்ட இந்த வெட்டினரிகிட்ட கூட்டி போகணும்னு நம்ம சொல்றோம். ஓகேக்கா ஓகே. மற்றபடி டயட்ல நிறைய தப்பு பண்ணுவாங்க கஷ்டம். ஓகே ஓகே. யூஷுவலாக பண்ணுற மிஸ்டேக் வந்து டயட்ல தான். ஓகே. டயட்ல இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டயட் லிஸ்ட்டும் கொடுக்கணும். ஓகே ஓகே. ஸோ இந்த பாடிக்கு இந்த ஃபுட்டு தான் கொடுக்கணும், ஓகே, தாண்டி வேற எதுவும் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொடுக்கணும். அது எல்லாமே இப்போ வராங்கன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லி தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தா ஒரு பேர்டு சேல் பண்ணுறீங்க. ஓகே ஓகேக்கா, நன்றிக்கா. ஸோ அது போக அவங்க வந்து 3 months ஒன்ஸ் நம்ம பாடி எங்கள் ஃபுட் அடிச்சிருந்தோம். ஓகே. ஸோ ஒரு ஜென்ரல் செக்அப் மாதிரி வாங்க பாடி எப்படி இருக்கு நம்ம கையில் எடுத்து பார்ப்போம். ஓகே. ஸோ எங்களுக்கு எடுக்கும்போதே தெரிஞ்சிடும் என்ன இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்க. ஒரு பாடி நார்மலாக இந்த வெயிட்டில் தான் இருக்கும். ஓகே. ஸோ அந்த பாடி என்ன வெயிட் இருக்குன்றது தெரியும். ஸோ அந்த வெயிட்டில் இருக்கா, பேர்டு நல்லா இருக்கா, போன் தெரியாமல் இருக்கா, நல்லா சாப்பிட்ருக்கா, சரியா சாப்பிடுறதுலன்னு சொல்கிறாங்களா, என்னென்ன கொடுக்குறீங்க, எப்படி பழக்கப்படுத்துறீங்க. ஸோ அந்த பழக்க வழக்கங்கள் தப்பு இருந்தால் அதை சேஞ்சஸ் பண்ணுவோம். பேர்டு வெயிட் செக் பண்ணுறோம், ஒரு கிளான்ஸ் ப்ராப்பராக இருக்கான்னு எல்லாமே செக் பண்ணுறோம். ஓகே ஓகே. ரெண்டாவது அவங்களுக்கு பேஸ் ஃபிட் பண்ணி கொடுக்கணும். ஓகே. மெயில் ட்ரிம் பண்ணி கொடுக்கணும். எவ்ரி 6 months ஒன்ஸ் அவங்களுக்கு ப்ளூ மெடிசன் கொடுக்கணும். ஸோ இது எதுவுமே சார்ஜஸ் இல்லாமல் ஃப்ரீயாக மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும். நம்மகிட்ட வாங்கினா இது எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருங்க. ஓகே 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 ஓகே.
அதே மாதிரி இப்போது லாங்லேருந்து வராங்க அப்படின்னா இப்போ அவங்கள டெலிவரி ஆப்ஷன் இருக்கா? தாராளமாக இருக்குது, நிறையவே இருக்குது. பண்ணிடலாம். அதை சேர்த்தா நிறையவே இப்போ டிரான்ஸ்போர்ட்டட் தான் ஆகிட்டு. டிரான்ஸ்போர்ட்னா எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணி? ஏன்னா இப்போ மற்ற பொருள் பண்ணுறது வேறு, ஒரு உயிருள்ள ஒரு பொருள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. அதே மாதிரி தான். ஓகே பத்திரமா கொடுத்துருச்சாங்க. ஓகே, அதுக்கேற்ற மாதிரி கேஸ்லாம் யூஸ் பண்ணி எல்லாமே நம்ம எல்லா ஃபெசிலிட்டிஸோட அரேஞ்ச் பண்ணலாம். ஓகே ஓகே. கடையோட லொக்கேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் கீழே கொடுத்துட்றேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். திரும்ப அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிஎஸ் பாக். அப்படியே கடை நேம் மட்டும் சொல்லிடுங்க. Mufasa.